இன்றைக்கி திண்டுக்கல் எம்எம்ஆரில் ஏசி இன்சூரன்ஸ் காணி வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம ஏசி இன்சூரன்ஸ் என்ன பிராண்டில் ஹையர் அவுட்டோர் இன்சூரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு 2 வீக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இண்டோர் லைன் கொடுத்து ஆன் பண்ணுறதான் வேலை. கைஸ் இண்டோர் பார்த்திங்கன்னா முட்டை மாடல், ஹையரில் முட்டை மாடல் லைன் கொடுக்க போகிறோம். கைஸ் இண்டோர் ஆன் ஆயிடுச்சு. இந்த மாட்டம் உங்களுக்கு ஒர்க்கு தேவைப்பட்டால் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோஸ்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதான் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள்.